வணக்க நண்பர்களே, நாங்கள் பேண்ட் வாக் கரூர் சம்பவம் நடந்து 10 மாதம் ஆகுது. விஜய் இப்போ தான் வந்து கரூர் அழைச்சிட்டு போயிருக்காரு. அந்த கரூர் சம்பவத்தில் இறந்தவங்களோட குடும்பத்தினருக்கு வந்து அரசு வரலாம் கொடுத்துருக்காரு. சரி, ஓகே. பொதுவாக மைக்கு பிடிச்சாலே டிஎம்கே வச்சு கீழே பேர் இது தெரியாது தான் குளத்துக்கு கொத்து போட்டா தின்ன வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு வச்சு கீழே இதுக்கு மத்தியில் வந்து எங்களுக்கு தெரியாமல் அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. இது போலீஸும் வந்து ஒரு உடஞ்ச அப்படின்ற மாதிரி போலீஸ்காரங்க கார்னர் பண்ணியிருக்காரு. ஐயா, சிஎம் நீங்க தான், காவல்துறை அமைச்சரும் நீங்க தான், உங்ககிட்ட தான் பவர் இருக்கு, நீங்க தான் எல்லாமே, சரிங்களா? உங்களை அந்த இடத்துக்கு இட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்கல்ல, அந்த காவல்துறை யாரு சொல்லிட்டு அவங்க மேல வழக்கு பதிஞ்சு அவங்க யாரு சொல்லிட்டு தண்டனை வாங்கி கொடுக்குறேன். நீங்க தான் தொட்டனையும் விட மாட்டோம், தொட விட மாட்டீங்க, யாருமே எங்கேயுமே தப்பு நடக்காத அளவுக்கு நீங்க பாத்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களா? உங்களை இட்டுட்டு போயிட்டாங்களா அந்த காவல்துறை யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல வழக்கு பதிஞ்சு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறீங்க. நீங்க வழக்கு பதிய மாட்டீங்க, அதனால பண்ண முடியாது. ஏன்னா நீங்க சொன்னது